ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே, சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம் பசங்களுக்குன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு கொஞ்சம் மசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வெல்லம், இது ரெண்டும் வச்சு தான் நம்ம இப்போ பூர்ணம் பண்ண போகிறோம். சுசியத்துக்கு நம்ம எப்பவுமே கடலப்பருப்பில் பாசிப்பருப்பில் தான் சுசியம் பண்ணுவோம். நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேன். ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் பாகு எடுத்து நம்ம சேர்க்கணும். வெல்லம் பாகு ரெடி ஆகணுன்னே நம்ம கிழங்கு கொட்டிடலாம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பண்ணிக்கணும். இப்போ மேலே கோட்டிங்க்கு மைதா மாவு, லைட்டாக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிருக்கேன். அப்புறம் நம்ம செஞ்சு வச்சு அந்த கலவையை கொஞ்சம் பாலாக உருட்டியிருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது ஒரு பாலாக எடுத்து நம்ம இப்படி சேர்த்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். அவ்வளோதாங்க, சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச சுசியம் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே கிழங்கை அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிடலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.